ஹலோ நண்பர்களே, வணக்கம். என்னோட நேம் ரவிசங்கர். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற ஒரு டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ASHRAE ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ASHRAE ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து இந்த HVAC ரிலேட்டடான ஒரு ஸ்டாண்டர்டு. அது என்ன சார் அது ஸ்டாண்டர்ட்னா அப்படின்னு கேட்டிருந்தாரு. நிறைய இடத்துல கூட பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட்ஸ் பற்றி தெரியும், ASHRAE கோட்ஸ் பற்றி தெரியும் அப்படிலாம் கேட்பாங்க. இன்டர்வியூஸ்லாம் போனால் டிசைன்ஸ்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகே, அப்படின்னா என்ன அப்படின்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, ASHRAE அப்படின்னா அமெரிக்கன் சொசைட்டி ஆஃப் ஹீட்டிங், ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங்னு சொல்லுவாங்க. ஓகே, இது ஒரு அமெரிக்கன் சொசைட்டி அவங்க வந்து இது ஒரு டிஃபைன் பண்ண ஒரு சிஸ்டம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நிறைய பில்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா ஹைரைஸ் பில்டிங்ஸ் தான். ஒரு பில்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா ஹியூமன் கம்ஃபர்ட் பார்க்கணும், சேஃப்டி பார்க்கணும், அதே மாதிரி கூலிங் பார்க்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அங்கே கூலிங்கான டைமில் ஹார்ட்டை வந்து பார்க்கணும். இதுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டாண்டர்ட்ஸே இல்லாமல் நார்மலாகவே இந்த ஹீட்டிங் வென்டிலேட்டிங்லாம் கொண்டு போயிட்டீங்கன்னா டன்னேஜ்ன்றது பேச முடியாது. ரெஃப்ரிஜரண்ட் கேஸஸ் வந்து டிஃப்ரெண்ட் டைப் பேச முடியாது. ஹியூமிடிட்டி கண்ட்ரோலில் பற்றி பேச முடியாது. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கூலிங் டவரில் சில பாக்டீரியாலாம் கூட இருக்குது. அதை பற்றிலாம் வந்து கூலிங் டவரோட இது இருக்குது. பாக்டீரியா, கூலிங் டவர் டிசைன் இருக்குது, பைப் சைசிங்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஃப்ளோ ரேட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்டுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணாபின்னான்னு தயார் பண்ண ஆரம்பிச்சுவாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்குது, ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது. அப்புறம் பைப் சைஸோட ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது, உள்ள ப்ளோயர் சைஸ் இருக்குது, ஃபில்டர் சைஸ் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் தான் வந்து இந்த ASHRAE வந்து கொண்டு வந்திருக்காங்க. அமெரிக்கன் சொசைட்டி ஆஃப் ஹீட்டிங், ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங். ஆக்சுவலாக இது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் 1894 அந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா அப்போ தான் ஃபவுண்டட் இது. அந்த டைமில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ASHACன்னு இருக்கும். சரிங்களா? நல்ல ஆர் இருக்காது. அமெரிக்கன் சொசைட்டி ஆஃப் ஹீட்டிங் அண்ட் ஏர் கண்டிஷனிங் இருந்தது அப்போது. அதுக்கப்புறம் 1920 நினைக்கிறேன், 1920s அப்போது பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஒரு ஃபவுண்ட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா ASH ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் அப்படின்னு வந்துச்சு. ரெஃப்ரிஜரேஷனை ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் இன்னொரு சர்டின் பீரியட் இன்னொரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. அது பார்த்திங்கன்னா அமெரிக்கன் சொசைட்டி ஆஃப் ஹீட்டிங் இருக்காது, ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் அப்படின்னு சொல்லி இருக்குது. இது அப்படியே என்ன பண்ணியிருக்காங்க, கம்பைல் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு ஸ்டாண்டர்டாகவே கொண்டு வந்துட்டாங்க. இது 2012 அந்த டைம்லேயும் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா 1920 கொண்டு வந்துட்டாங்க ASHRAE அப்படின்னு. இது எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ், டக்டிங் சைஸஸை பொறுத்து எந்த மாதிரி சைஸ் கொடுக்கணும், இந்த இவ்வளோ ஃப்ளோரிட்டி எவ்வளோ சைஸ் கொடுக்கணும், அதே மாதிரி டக்டிங்கு, அதே மாதிரி சில்லர் சைஸிங்கு, இந்த ரூமுக்கு வந்து இவ்வளோ கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளாக சொல்ல போனால் ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் R22 இருக்குது பார்த்தீங்களா. இப்போ R22 2020 வந்து இனிமேல் அது வரக்கூடாது, அது ஓசோன் டிப்ளிஷன் வந்து பாதிக்குது, ஓசோனை பாதிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. இதெல்லாம் யார் சொன்னது, யார் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ASHRAE. அவங்க தான் ஒரு ஸ்டாண்டர்டை வச்சு அவங்க தான் இது பண்ணுறாங்க. ஓகே, அதே மாதிரி நீங்கள் R32 பதில் R134 யூஸ் பண்ணலாம், R22 பதில் R32 யூஸ் பண்ணலாம், 134A யூஸ் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்களா. அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட்ஸ் கொண்டு வரதெல்லாம் வந்து இவங்க தான். அதே மாதிரி வென்டிலேஷன், க்ளீன் ரூம் சிஸ்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே மாதிரி வென்டிலேஷன்ஸ் எல்லாம் வந்து ஒரு ரூமுக்கு இத்தனை ஏர் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்லாம் கணக்கு இருக்குது. அந்த ஏர் சேஞ்சஸ் எல்லாம் வந்து எப்படி வந்து வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ASHRAE ஸ்டாண்டர்ட்ஸ் தான். அப்புறம் க்ளீன் ரூம் கிளாஸ் 1, கிளாஸ் 2 அது மாதிரி நிறைய கிளாஸ் 1 lakh, கிளாஸ் 10, கிளாஸ் 1 அப்படி இருக்குது. அதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ASHRAE ஸ்டாண்டர்ட். இவங்களாம் ஆல்ரெடி ஸ்டாண்டர்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஸ்டாண்டர்டை பேஸ் பண்ணி தான் வந்து நீங்கள் க்ளீன் ரூம்ஸாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரூம்ஸாக இருந்தாலும் சரி, அப்புறம் கோல்டு ரூம்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஹியூமிடிட்டி ஒரு இடத்துல மெயின்டைன் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட்ஸாக ஃபாலோ பண்ணணும். ஓகே, அதோட கெப்பாசிட்டிஸ், அப்புறம் வந்து பம்பு சைஸிங்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் யூஸ் பண்ணுற ரெஃப்ரிஜரண்ட்டு, இது எல்லாமே வந்து ஸ்டாண்டர்டுக்கு பொருந்தணும். இந்த அமெரிக்கன் சொசைட்டி அவங்க வந்து அங்கே இருக்கிற பில்டிங்ஸில் இந்த ஸ்டாண்டர்ட்ஸ். இப்போது இன்னொன்று சொல்லணும்னா இந்த அமெரிக்கன் சொசைட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்காவில் பில்டிங்கில் ஒர்க் பண்ணுற ஏசி டெக்னீஷியனாக இருக்கட்டும், HVAC இன்ஜினியர்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சர்டிஃபிகேட் இருக்கணும் அவங்களுக்கு. கண்டிப்பாக அந்த சர்டிஃபிகேட்டோட ASHRAEயோட சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். இந்த ASHRAE வந்து ஒரு 3-4 சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க அவங்க. ஏர் கண்டிஷன், ரெஃப்ரிஜரேஷன் இன்ஜினியர் கொடுக்குறாங்க, HVAC இன்ஜினியர் கொடுக்குறாங்க. நிறைய ஒரு சர்டிஃபிகேட்ஸ், ஒரு 3-4 சர்டிஃபிகேட்ஸ் அவங்க பண்ணுறாங்க, ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. அந்த ப்ரோக்ராம் சர்டிஃபிகேட்டை வந்து ஒரு இன்ஜினியர் லைசன்ஸ் ஆனால் மட்டும்தான் அவங்க வந்து ஒரு HVAC இன்ஜினியர் அங்கே ஒர்க் பண்ண முடியும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்டிங்கில் ஹியூமன் கம்ஃபர்ட், உங்களோட ஹியூமன் கம்ஃபர்ட், அதே மாதிரி
ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம் இருக்குது, ரெஃப்ரிஜரேட்டர்ஸ்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, அதோட டெக்னாலஜிஸ் அதில் வந்து என்ன கெப்பாசிட்டிஸில் வந்து யூஸ் பண்ணணும், என்ன டிஎக்சி வால்ஸ் போடணும், என்ன கம்ப்ரஸர் யூஸ் பண்ணணும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து ஆஷ்ரேன்னுவாங்க, அமெரிக்கன் சொசைட்டி ஆஃப் ஹீட்டிங் ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங். இப்போது நார்மலாக ஐஎஸ்ஐ ஸ்டாண்டர்ட் இருக்குது. இப்போ பம்ப்ஸ்னு எடுத்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏபிஎஸ் ஸ்டாண்டர்ட் சொல்லுவாங்க, அமெரிக்கன் பெட்ரோலியம் இன்ஸ்டியூட் பம்ப்ஸு, ஏஎன்எஸ்ஐ பம்ப்ஸ் இருக்குது, டின் பம்ப்ஸ் இருக்குது, ஓகே, ஜெர்மன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஸ்டாண்டர்டைசேஷன் சொல்லி அந்த பம்ப்ஸ் இருக்குது, ஐஎஸ்ஐ பம்ப்ஸ் இருக்குது, ஐஎஸ்ஓ பம்ப்ஸ் இருக்குது. பம்ப்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இவ்வளோ இருக்குது. சரி, ஆயில்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எஸ்ஐ ஆயில்ஸ்னு சொல்லுவாங்க, சொசைட்டி ஆஃப் ஆட்டோமோட்டிவ் இன்ஜினியர்ஸ் ஆயில்ஸ். அதே மாதிரி தான் இந்த ASHRAE ஸ்டாண்டர்ட்ஸ். இந்த ஏர் கண்டிஷனிங், ரெஃப்ரிஜரேஷன் இதெல்லாம் வரும்போது, இந்த ஹீட்டிங் வென்டிலேஷன்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா HVACன்னு வரும்போது ASHRAEயோட ஸ்டாண்டர்ட்ஸ் தான் அப்ளிகபிள் ஆகும். சரிங்களா, நிறைய ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது, பட் ஒன் ஆஃப் த மோஸ்ட் அப்ளிகபிள் ஸ்டாண்டர்ட் பார்த்திங்கன்னா ASHRAE. இவ்வளோதான். இந்த ASHRAE பற்றி பேசணும்னா இருக்குது படி நிறைய ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது, கிளாஸஸ்லாம் இருக்குது நிறைய. இப்போ ஓகே, லேட்டஸ்ட்டாக ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. வாட்டரில் வந்து ஒரு பாக்டீரியா இருக்குது, லெஜோனெல்லான்னு சொல்லுவாங்க, லெஜோனெல்லான்னு சொல்லுவாங்க. அந்த பாக்டீரியா தான் லாஸ்ட்டாக அவங்க ஒரு ஸ்டாண்டர்ட் கொண்டு வந்திருக்காங்க. கூலிங் டவர் வாட்டர்ஸ்லாம் முக்கியமாக அது ஒரு பாக்டீரியா, உடம்பு நம்மளோட லங்ஸை பாதிக்கக்கூடிய பாக்டீரியா. அதை பற்றி தான் வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் வந்திருக்கு ASHRAEலேருந்து. ஓகே, நான் அதை பற்றியும் நான் ஒரு வீடியோ போடுறேன். இதுதான் பேசிக்ஸ் ஆஃப் ASHRAE அப்படின்னா இதுதான். சரிங்களா, இது ஃபவுண்டட் ஃப்ரம் அமெரிக்கன் நேஷனல் சொசைட்டி. அங்கே தான் வந்து அதிகமாக வந்து வர்த்திக்குது. நம்மலாம் வந்து ஃபாலோ பண்ணுறோம், அந்த ஸ்டாண்டர்டை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா, ஐ திங்க் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும், அப்படியே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.